இன்றைக்கி நம்ம மதுரையில் உள்ள ஜிஆர்டி ஹோட்டலுக்கு தான் பஃபே ட்ரை பண்ண வந்திருக்கோம். இந்த ஹோட்டலுக்கு எப்படி வந்தோன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நேராக உள்ளே போயிட்டு வாட்ச்மேனுக்கு ஒரு ஹாயை சொல்லிட்டு ஆம்பியன்ஸ் பார்த்தா ஆம்பியன்ஸ் அப்படியே அரண்மனை மாதிரி இருந்துச்சு. சுருக்கமாக சொல்ல போனோம்னா லிஃப்ட்டு வச்ச சந்திரமுகி அரண்மனை மாதிரி இருந்துச்சு. ஆம்பியன்ஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நேராக உள்ளக்கு போனால் அங்கேயே என் ஃப்ரெண்டு சாப்பிட ரெடி ஆகிட்டான். மகாபிரபு நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு தட்டை எடுத்துகிட்டு தாளம் போட்டுக்கிட்டு என்னெல்லாம் டிஷ் இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு ஸ்டார்டர்ஸ்லேருந்து போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி சூப் நல்லா ஆவி பறக்க இருந்துச்சு. அதையும் பவுலில் ஊற்றிட்டு தென் அது கூடவே ஹாங்காங் சிக்கன், மச்சி டவா கெபாப், பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ், பொட்டேட்டோ ஃப்ரை, அது இதுன்னு இருக்கிற ஸ்டார்டர்ஸ்லாம் அள்ளி போட்டு டேபிளில் போய் உட்காந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும்போது இது என்னடான்னு திறந்து பார்த்தா ஒரு வெஜ் ஐட்டம். இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே மூடி வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்து ஸ்டார்டர்ஸ் எல்லாம் சூப்போட சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டர்ஸ் மஸ்ட் ட்ரை. சரி மெயின் கோர்ஸ் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி கிண்டி அதில் உள்ள பீஸ் எல்லாம் எடுத்து போட்டு அப்படியே சிக்கன் கிரேவியை அது மேலே ஊற்றி பக்கத்தில் பார்த்தா ஏதோ முட்டை தொக்கம், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மூடி வச்சுட்டு தென் இது என்னடான்னு திறந்து பார்த்தா பாலுக்குள்ள மீன். பாலுக்குள்ள மீனா? இதுங்க நான் மாற்றி சொல்லிட்டேன். நல்லா க்ரீமுக்குள்ளே மீன் கிடந்துச்சு, ஆனால் செத்து போய் தான் கிடந்துச்சு. ஹாங்காங் தான் நம்ம போக முடியல, ஆனால் ஹாங்காங் சிக்கன் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டேன். அப்படியே எடுத்துகிட்டு வந்த கெபாபு, சிக்கன் கிரேவி, பாலில் போட்ட மீன் அதெல்லாம் சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னா சீரியஸா மட்டன் பிரியாணி டெண்டர் கட் பீஸோட சூப்பரா இருந்துச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு இன்னொரு ரவுண்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு தெரியும் பார்த்தா தயிர் சாதம், அப்பளம், தயிர் வடை, ஊறுகாய், கொஞ்சம் வெஜிடபிள்ஸை கார்னிஷ் பண்ணி அழகா சேலட் எல்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா. ஸ்வீட்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம தலைவர் வீரபாகு பேக்கரி தான் யாரும் வந்துச்சு. அங்கே கூட அவ்வளோ ஸ்வீட் இருக்கான்னு தெரியல, ஆனால் இங்கே அவ்வளோ ஸ்வீட் இருந்துச்சு. ஒரே நாளே உங்களுக்கு சுகர் வரணும்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டல் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அவ்வளோ ஸ்வீட் இருந்துச்சு. மைசூர் பாக்கு பக்கத்துலேயே ஒரு கேக்கு ரைமிங்காக இருக்குல்ல. பக்கத்துலேயே பாட்டி புட்டு மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஹோட்டலில் எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்டவருக்கு இங்கே எல்லா ஸ்வீட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் தயிரில் பிளாக் கரண்ட் ஃப்ளேவரில் ஒரு டெசர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் போல் அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் ஏதாச்சும் புதுசாக டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணணும், ஆமை கொஞ்சம் அவிச்சது, பூனை கொஞ்சம் பொரிச்சது, அந்த மாதிரிலாம் இங்கே டிஷ்ஷஸ் இருக்காது. ஸோ ஆல்மோஸ்ட் நான் சாப்பிட்ட டிஷ்ஷஸ் தான் இங்கே இருந்துச்சு. அதை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ஜிஆர்டி ஹோட்டல் போயிருந்தீங்க, பஃபே ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னமே தான்ப்பா வீடியோ பார்த்து தான்ப்பா போக போகிறேன் அப்படின்னு யாராச்சும் நல்ல மனசு இருந்தீங்கன்னா ஸோ நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பபாய். ஸோ நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா ரெஸ்ட் ரூம் தான் போகிறோம். ஏன்னா ஒரு ஹோட்டலுக்கு வந்தால் சாப்பாடு மட்டும் இல்லை, ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கணும்ல. ஸோ வாங்க இப்போ ரெஸ்ட் ரூம் கூட போகிறோம். ஸோ திஸ் இஸ் ஜிஆர்டி ரெஸ்ட் ரூம். என் கை கழுவிக்கலாம், இங்கே யூரின் போய்க்கலாம். இல்லை ஸோ திஸ் இஸ் ரெஸ்ட் ரூம். இப்படி தான் இருக்குது. இதுக்கு மேலே இருந்து லைட் இருக்கு புட்டினாரா. ஸோ இதோட பாத்ரூம் டூரை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து காரில் போய் வீட்டில் போய் தூங்குறதான் வேலை. ஸோ டாடா பாபாய், போயிட்டு வரேன். ஸோ உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். சரியா?